ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சௌரியமாக இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அவியல் எப்படி பண்ண போகிறதுங்கிறதையும் அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறதையும் பார்க்க போகிறோம். நான் எந்தாவது ஒரு கப்பு அளவுக்கு வச்சுங்கோ. நான் இந்த கப்பு அளவுக்கு வச்சுருக்கேன், பெரிய கப்பு. அதுட்டு 4 கப்பு எடுத்துக்கணும் கரிகாய். 4 கப்புக்கு 1 கப்பு தயிர், புளிக்காத தயிர். இதுக்கு இந்த பூசணிக்காய், முருங்காய், என்னென்ன கரிகாய் போடலான்னா பூசணிக்காய் போடலாம், சேனை போடலாம், அவரைக்காய் போடலாம், கொத்தரங்காய் போடலாம், கேரட்டு போடலாம். முருங்காய் கண்டிப்பாக போட்டாக்கா அவியலுக்கு வாசனையாக ரொம்ப நல்லா இருக்கும். அதனால முருங்காய் போடுங்க. ஏதாவது விசேஷ நாள்கிழமையெல்லாம் பண்ணுறதா இருந்ததுன்னா, ஃபங்க்ஷனாக இருந்தால் போடலாம். ஒரு விருது நாளாக இருந்தோன்னா முருங்காய் போட்டு சமைக்க முடியாது. அப்புறம் இதில் கொண்டைக்கல்லையும் பட்டாணியுமா ஊற வச்சுருக்கேன். முதல் நாளைக்கு தேங்காய், ஒரு பெரிய தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அது 3/4 கப்புக்கு வந்திருக்கு. அதுக்கு இந்த மிளகா ரொம்ப ரொம்ப இல்லாது, அதனால ஒரு 14 பச்சை மிளகா எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு ஒரு பெருங்காயம் ஒரு துண்டுக்கு எடுத்துட்டுருக்கேன். இதை நம்ம கல்யாணத்துலலாம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயெல்லாம் போடுறா, வாழைக்காயெல்லாம் போடுறா, நிலக்கடலை போடுவா, அதை மேற்கொண்டு வாசம். ஆனால் பீட்ரூட்டெல்லாம் போட்டுறாதீங்க, பீட்ரூட்டு முட்டைக்கோசெல்லாம் போட்டுறாதீங்க. இதில் நம்ம கேரட்டு, கொத்தரங்காய், அவரைக்காய் இது எல்லாத்தையும் இந்தமாரி நீட்டுக்க நெருக்கி வச்சுக்கணும். எல்லாமே சேர்ந்து மொத்தம் 4 கப்புக்கு 1 கப்பு தயிர். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒன்றுத்தையும் தனியாக வேக விட்டு ஒன்று வெந்ததுக்கப்புறம் மேலே போடுறதுங்கிறப்பல ஒன்றா போட்டோன்னா குழஞ்சி வேற போயிடும். அதனால் இந்த கொண்டைக்கடலையும் பட்டாணியுமா உள்ளதை ஒரு பாத்திரத்தில் தனியாக ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக போடுறோம். வேக போட்டு விட்டு பாக்கி எல்லா கரிகாயும் சேர்த்து குக்கரில் வச்சு ஒரே விசில் வச்சு எடுத்துட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாயும் தேங்காயும் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம அரைச்சிப்போம். 1 டம்ளருக்கு தண்ணி வச்சுருக்கேன். அது சுட்ட உடனே இந்த கொண்டைக்கல்லையும் பட்டாணியுமா உள்ளதை ஒரு 5 மினிட்ஸுக்கு வேக போட்டுப்போம். சரி, கரிகாய்க்குள்ள நிறைய தண்ணியை விட்டுறாதீங்க. அப்புறமேலுக்கு மோரை விடும்போது ரொம்பவே நீர்க்க போயிடும். அதனால நம்ம மட்டாக தான் விட்டுக்கணும். இது 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் எல்லா கரிகாயுமங்கிறப்பல அலம்பிட்டு தான் நெருக்கியிருப்பேன். அதுலேயே அள்ளி போட்டு மேற்கொண்டு ஒரு 1/4 டம்ளருக்கு உண்டான தண்ணியை விட்டுங்கிறப்பல வச்சுட்டு மேலே முருங்காயை வச்சு உப்பை போடுங்க. அப்போ தான் இந்த முருங்காயில் உப்பு இறங்கிக்கும். அதனால உப்பையும் போட்டுட்டுங்கிறப்பல மேலே வச்சேன்னாக்க தான் குழையாமல் இருக்கும். இல்லைன்னா இந்த முருங்காய் குழஞ்சி போயிடும். அப்படியும் தனித்தனியாக சக்கையாக இருக்கும், வாயில் எடுத்து சாப்பிட முடியாது வாக வழியாக. இது உங்களுக்கு இது முருங்காய் வேக விட தெரியல, ஒத்து வரலைன்னா அதை தனியாக வேணால் வேக விட்டுருந்தாலும் விட்டுங்க. என்ன பண்ண போகிறேன்னா, இது 5 நிமிஷம் கழிச்சுங்கிறப்பல எல்லா கரிகாயும் போட்டு வேக விட்டு மேலேயே முருங்காயும் வச்சு ஒரு விசில் வச்சு எடுக்க போகிறேன். இந்த சேனையும் வேக கொஞ்சம் லேட்டாகிறதுனால இந்த இதுக்கு மேலே 5 நிமிஷம் ஆகிடுத்தது. அதனால் இந்த சேனையை அடுத்தது அடியில் போட்டுடுறேன். இந்த பெருங்காயத்தையும் போட்டுடுறேன். இந்த பூசணிக்காய் போட்டுடலாம். எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. மேலே முருங்காய் வச்சு ஒரு விசில் வேக விட்டுற வேண்டியதுதான். இது மேலேயே வச்சுடுவோம். இது இப்போ இவ்வளவு இருக்காப்பில் இருக்கு. ஆனால் வெந்ததுனாக்கா உங்களுக்கு அது அப்படியே கொஞ்சம் குறைஞ்சுன்றும், 3/4 பாத்திரத்துக்காக வந்துடும் வெந்தது ஒன்று. இப்போ இந்த முருங்கைக்காய் வேண்டி கறிக்காய் பாதி உப்பு இப்போ போட்டுவிட்டேன், பாதி உப்பு அப்புறம் போட போகிறேன். இதை குக்கரில் வச்சு அப்படியே ஒரு விசில் வச்சு எடுத்துட வேண்டியதுதான். இது இப்போ வெந்துடுது ஒரே விசில்லையே. நாம் இப்போ அதுக்குள்ளே தேங்காயும் பச்சை மிளகாயும் அரைச்சி வச்சுருக்கோம். சில பேராத்தில் ஜீரகம் போடுவா. எனக்கு அந்த ஜீரகம் போட்டால் கூட்டு வாசனை வராமல் இருக்குங்கிறதுனால நான் போட மாட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நான் இந்த கரிகாயை மறுபடியும் கொதிக்க விடுற போதுக்கு இந்த முருங்கைக்காயெல்லாம் தனியாக எடுத்துங்கிறப்பல ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கோம். நான் இப்போ இதில் தான் பண்ண போகிறேன். அதனால் அந்த குக்கர்லேயே அப்படியே அந்த வேக விட்ட கரிகாயெல்லாம் கொட்டிடுறேன். தேங்காயும் பச்சை மிளகாயும் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை அதில் கொட்டிடலாம். தண்ணிக்கு பதில் நம்ம தயிர் 1 கப்புக்கு அதாவது எந்த பாத்திரத்துட்டு கரிகாய் 4 பாத்திரம் போட்டணுமோ அதுட்டு ஒரு பாத்திரம் தயிர்னே, புளிக்காத தயிர்னே. அந்த ஒரு பாத்திரத்தில் தயிர்லேருந்து இதை அலம்பி ஊற்றுறது, தண்ணியும் ஊற்றாமல் இந்த தயிரை விட்டே அலம்பி ஊற்றிக்கிறேன். நம்ம விட்டுடலாம். இருக்கிறதுனால 1/2 டம்ளருக்கு உண்டான பாலை ஊற்றிப்போம். 1/2 டம்ளரோ 3/4 டம்ளரோ ஊற்றிங்கோ. நான் 3/4 டம்ளரே ஊற்றிக்கிறேன். அது கொஞ்சம் புளிப்பாக இருக்குது. பாதி உப்பு தான் போட்டிருக்கோம், இன்னும் பாதி உப்பு போடணும். இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் எந்த அளவுக்கு அது கெட்டிமாக இருக்க தண்ணியாக இருக்குதுன்னு பார்த்துங்கோ.
இப்போ அந்த பால் வச்சுருக்கேன் பற்றியலா, அந்த பாலில் வந்து என்ன பண்ணுறோம், 3/4 டம்ளர் பால் வச்சுக்கோமே, அதில் ஒரு 4 ஸ்பூனுக்கு அரிசி மாவு போட்டு அதில் போட்டுட்டேன்னா கெட்டிமாயிடும். அப்போ வந்து சாத்துக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அடக்கி தொட்டுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் லிக்விட், அதாவது சாப்பாட்டுக்கெலாம் தொட்டுக்கிறத விட துளி லிக்விடாக இருக்கலாம் அடக்கி தொட்டுக்கிறதா இருந்தால். நம்ம அப்போ பாதி உப்பு தான் போட்டிருந்தோம், பாக்கி பாதி உப்பும் இந்த இப்போ போட்டாச்சு. பாலில் கரைச்சிருக்க முட்டையில என்ன மோர் புளிப்பாக இருந்ததுனால தான் பால் விட்டுங்க. அதுமாரி புளிப்பாக இருந்ததுன்னா நீங்கள் விட்டுங்க. என் பிள்ளையோட ஆபீஸ்காரா வந்து ஒரு 4-5 பேர் சாப்பிட வரேன்ருக்கா. அப்புறம் ஆற்றுல உள்ளவா எல்லாருமா சாப்பிட்றதுக்காக தான் நான் இப்போ அவியல் பண்ணியிருக்கேன். அவளுக்கெலாம் ஃப்ரெண்டுக்கெலாம் வந்து நம்ம ஊர் பக்கம் சாப்பாடு மாரி வேணும்னா அதனால வேண்டி கறி, 2 விதமான கறி, அவியல், சாம்பார், ரசம்னுட்டு பண்ணிட்டுருக்கேன். 1 கப்பு கறியாக்கி 1 கப்பு தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெயில் பாதி தேங்காய் எண்ணெயை இதில் விட்டுக்கிறேன். பாக்கி பாதி தேங்காய் எண்ணெய் இந்த அவியல்னாலே பொதுவாகவே அவியலுக்கு நான் பாதிக்கு கம்மியாகவே எடுத்துட்டுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ இது அப்படியே பச்சையாக ஊற்ற போகிறேன். அவியல்னாலே முதல்ல தேங்காய் எண்ணெய் தான் மெயினாக முக்கியம் அவியலுக்கு. அதனால தாளிக்கிறதுக்கு அவ்வளோ எடுத்துட்டுருக்கேன். ஒரு 1/4 வாசிக்கு எடுத்துகிட்டு பாக்கி 3/4 வாசி வச்சுட்டுருக்கேன். ஆனால் நீங்கள் கரிகாக்கு அளந்தமே அந்தமாரி கப்புன்ட்டு 1 கப்பு தேங்காய் எண்ணெய் எடுத்துருவாங்க. பாருங்க, இது சின்ன கப்பு, அந்த கப்புட்டு 1 கப்பு எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் ஒன்று மோருக்கெல்லாம் எடுத்துனமே கரிகாய்க்கெல்லாம் எடுத்துமே அந்தமாரி கப்புன்ட்டு எடுத்துட்டுறாங்க. காஞ்சி எடுத்தோம். அதில் இப்போது 2 ஸ்பூனுக்கு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடிச்சுடுத்தோம். நாம் இப்போ கருவேப்பிள்ளை அலம்பி வச்சுருக்கோம். அந்த கருவேப்பிள்ளை அதில் போட்டுக்கலாம். அதை அதில் கொட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட வேண்டியதுதான். இந்த தேங்காய் எண்ணெயை நம்ம வாக்கி வச்சுருக்கோம் எல்லாத்தையும் நம்ம இப்போ அதில் அப்படியே விட்டாச்சு. அவ்வளோதான், ரெடி. நம்ம இந்த வேக விட்டு வச்சு மேலே இழு எடுத்து வச்சோமே அந்த முருங்காயை அப்படியே பரமாறதுக்கு முன்னாடி போட்டு பரமாற வேண்டியது தான். ஒத்தாப்பில் கலந்துண்டா போகிறோம். முன்னாடியே போட்டு கொதிக்க விட்டேன்னா எல்லாம் தனித்தனியாக போயிடும். அதுக்காக கடைசியாக அதை போட்டு நுடுறது. இது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக கடகடன்னு அவியல் ஆகிடும். அதுக்காக தான் இந்த மெத்தடு. இந்த அவியலை வந்து நீங்கள் சாதாரணமாக சாம்பார், ரசம், கூட்டு அதோடு வச்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அடையோடு பண்ணி சாப்பிட நல்லாயிருக்கும். கலந்து சாத்துக்கலாமும் இதை வச்சு சாப்பிட்லாம். அதனால் நீங்களும் இதை பண்ணி பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.